Hi, hello everyone. Welcome to my channel STG. So, என்னன்னா ரெசிடென்ட் எவில் 4 வந்து கொஞ்சம் தூரம் போய் நான் உங்களுக்கு பாதி தான் முடித்தேன். பாதி கூட இல்லை, சும்மா கொஞ்சம் தூரம் தான் போய் நான் போனேன். அதுக்கப்புறம் அப்படியே விட்டாச்சு. ஸோ நான் அதுக்கப்புறம் கேமை முடிச்சிட்டேங்க. ஆக்சுவலாக முடிச்சுட்டு அந்த இன்ஃபினிட்டிவ் ராக்கெட் லான்ச்சர், இன்ஃபினிட்டிவ் அது என்னது சிகாகோ டைப்ரைட்டர், இது எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன், அதாவது அன்லாக் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து விளாட்லாம் அப்படின்றதுனால தான் இடையில ரொம்ப நாள் நான் வீடியோவே போடலை. ஸோ இப்போ என் கையில் இன்ஃபினிட்டிவ் சிகாகோ டைப்ரைட்டர், அதாவது AK-47 அது இருக்குது. என்ன சார் கூப்பிட்றேன், நீங்கள் பாட்டு ஏதாவது வேலை மும்முரமாக வேலை பார்க்குறீங்க. இந்த பொண்ணுக்கு தெரியுதா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா? பார்த்தா சொல்கிறீங்களா? யார் தம்பி நீ? I was wondering if you might recognize a girl in this photograph. ¿Qué carajo estás haciendo aquí? ¡Lárgate, cabrón! Sorry to bother. இருப்பா சொல்கிறேன். டேய் டேய் என்னடா அட்ரஸை சொல்கிறேன்னு சொல்லி ஆளை போட்டு தள்ள பார்க்குறான். மக்களே இங்கே பாருங்கள், சிகாகோ டைப்ரைட்டர் கையில் வந்துருச்சு. இனிமேல் வேட்டை ஆரம்பம் தான். ஸோ இனிமேல் நம்ம புல்லட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஐ மீன் ஆமோவுக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம பாட்டு அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். லாரி இருந்துச்சு, அந்த லாரி திடீர்னு கிளம்பி எங்கேயோ போய் கீழே வந்துச்சு, என்னன்னு தெரில. There was a hostile local. I had no choice but to neutralize it. There are still others surrounding the area. Get out of there and head toward the village. Take whatever measures necessary to save the subject. Understood. எல்லாம் நல்லபடி தானே போயிட்டுருக்கு, காப்பாற்றிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான்னு நினைக்கிறேன். ஃபைன் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ இந்த சிகாகோ டைப்ரைட்டர் எடுக்கிறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க ஆக்சுவலாக. அதாவது இதுக்கு வந்து அச்சோ ஓடிடலாம் நினச்சேன், அப்படியும் ஒரு வெட்டிட்டான். சாவுங்கடாலாம். இந்த சிகாகோ டைப்ரைட்டர் எடுக்கிறதுக்கு ஆக்சுவலாக ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா நம்ம கேமை ஒரு தடவை முடிக்கணும். கேமை ஒரு தடவை முடிக்கிறது மட்டும் இல்லாமல், நம்ம கேமை ஒரு தடவை முடிச்சிட்டோன்னா நமக்கு இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச்சர் வந்து ஓப்பன் ஆகிடும், அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சிகாகோ டைப்ரைட்டர் வேணும்னா நம்ம சைடு மிஷின் 2 மிஷின் இருக்குது. அதாவது ஆடா வேங்க வச்சு நம்ம முடிக்கணும். ஒன்று செப்பரேட் பேஸ்னு ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொன்று வந்து இருங்க ஒரு சேவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எல்லாம் எடுத்துட்டேன். ஸோ அதான் அந்த செப்பரேட் பேஸ் ஒன்று, அப்புறம் வந்து அசைன்மெண்ட் ஆடா. ஸோ இது ரெண்டையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச், இன்ஃபினிட்டி சிகாகோ டைப்ரைட்டர் அது வந்து நமக்கு ஓப்பன் ஆகும், அன்லாக் ஆகும். எனக்கும் அன்லாக் ஆகிடுச்சு. அதுவும் அந்த பிஸ்டலு, ஷாட்கன்னு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் போகிறதுக்கு. இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம வெப்பனை மாற்றி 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 ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வெப்பன் நம்ம மாற்ற வேண்டியதாக இருந்துச்சு. அது ரொம்பவே கடுப்பு ஏற்றுனுச்சு. நல்ல வேலையாக ஒரு வழியாக நான் நல்ல வேலையாக எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு சிகாகோ டைப்ரைட்டரை அன்லாக் பண்ணியாச்சு. இனிமேல் எவன் வந்தாலும் பிரச்சனை இல்லை, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
அடப்பாவி. ரீடெல்லாம் பண்ண தேவையில்ல. இங்கே 3 பேர் வருவானுங்களே, 2 பேரா? சரி, ஓகே, போகலாம். இப்போ போய் மெயினாக இப்போ ஆஷ்லே காப்பாற்றணும். ஸோ அவன் எங்கே இருக்கான்னு பார்த்து. ஆனால் இப்படி விளையாடுறதும் ஒரு மாதிரியா இருக்குல்ல. அவன் பாட்டு சுட்டு தள்ளிட்டு போயிட்டு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த வருஷனில், அதாவது இந்த வருஷனில் ஒரு தடவை முடிப்போம். சிகாகோ டைப்ரைட்டர் வச்சு நம்ம ஒரு வருஷன் முடிப்போம். Leon, how you holding up? Bad question, honey. Sorry to hear that. I'm sending you a playing manual. Hope you find it useful. I'll take a look at it. Thanks. ஸோ இதை வச்சு கம்ப்ளீட்டாக ஒரு தடவை கேமை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு ஒரு வேளை கமெண்ட்டில் யாராவது நார்மலாக போகலாம் ப்ரோ அப்படின்னு சொன்னால் இன்னொரு தடவை நார்மலாக ஒரு தடவை போகலாம். அதுக்கு முன்னால் இங்கே இருக்கவனுங்கெல்லாம் போட்டு தள்ளிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் ஹெட்ஷாட் போடுற மாதிரி பார்க்குறேன். அதான் தலை சும்மா தெரிக்குது அப்படியே. பாருங்களேன் அப்படியே எப்படி விழுவுறாங்க பாருங்க. இந்த ரூம்குள்ளே போயிடுவோமா? ஏன்னா அந்த ரூம்குள்ளே போயிட்டு இப்போ தான் கட்ஸின் ப்ளே ஆகும். No dejes que se escape. Vayan por detrás. Who are these people? இல்லை ட்ராப் பண்ணிட்டானுங்களாட்டுக்கானே, ட்ராப் பண்ணி பிடிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுறானுங்க. So they're planning. ஓ, மிஷன் ரம்பம். மிஷன் அதுனா ஜிக்ஸாவா? சாரி, ஜிக்ஸா. ஷா மிஷின் எடுத்துகிட்டு ஒருத்தன் வராங்க. எல்லா பக்கமும் ரவுண்டு கட்டுறானுங்க. Son of... வாங்கடாடி, எவன் வந்தா என்னடா, வாடா வாடா வாடா. இந்த கன்னை எடுத்துக்கோ, வைக்க தான் இடம் இல்லை. சரி, இது அப்புறம் கடைசியாக எடுத்துக்கோ. நான் பயப்படுறது இந்த ஒருத்தனுக்கு தான். அந்த யாரா அது? அதான் அந்த இதே எடுத்துகிட்டு வரான்ல. எங்கே அவன் ஆளுக்கான வரல? ரம்பத்தை எடுத்துகிட்டு வருவானே, மிஷின் ரம்பத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டான் பாருங்க. செத்துட்டான். இவெல்லாம் சாவடிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம்ல. இப்போ என்னடான்னா தூசு மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கேன். கீழே குச்சிடலாமா? இங்கே ஒரு டைமண்ட் இருக்குங்க. இல்லை, இங்கே ஒரு டைமண்ட் இந்த மேலே கூரை மேலே போய் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எதோ டைமண்டாக ஏதோ இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இதாக இருக்குது, எடுத்தாச்சு. இப்போ அப்படியே கீழே குதிச்சு வரவனாலாம் அப்படியே சுட்டு தட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே வரானு. ஏய், கரெக்டாக எறிகிறாயா? ஏய், கும்பலா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க. கர்சின் பிளே ஆகுது. சர்ச்சில் பெல் அடிக்கும், எல்லாம் அங்கே போகிறானுங்க. என்ன ஏதோ வினோதமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஆக்சுவலாக இந்த பெல் அடிக்கிறதே ஆடாக வாங்குதான். ஸோ ஆடாக வாங்க வச்சு நம்ம செப்பரேட் ப்ரைஸ் போகும்போது ஆடாக வாங்க வந்து இந்த பெல் அடிப்பா. போயிட்டானுங்கலாம். சரி, ஓகேங்க. Bingo? இல்லை, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா வந்தீங்க இல்லை அதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு. Resident Evil 4. Hunnigan, there's some bad news. I've confirmed the body of an officer. Something's happened to the people here.
Leon, you need to get out of there. Look for a tower and follow the trail near it. Got it. இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஏதோ ஆகிடுச்சு, அவங்களாம் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, யார் எப்படி பண்ணாங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லி ஹேனியன்கிட்ட வந்து இவன் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ ஹேனியன் என்ன சொல்கிறா அப்படின்னா, முதல்ல இங்கேருந்து தப்பிக்கிற, இந்த இடத்த விட்டு வெளியே பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஸோ இந்த இடத்துல எல்லாம் இருக்குங்க. இந்த மேலே டவரில் போனோம்னா ஷார்ட் கன்னு புல்லட் இருக்கும். அப்புறம் வந்து அந்த பக்கம் போனால், இந்த சைடு போனோம்னா லைஃப் இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நான் எடுக்க போகிறதில்ல, ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்குது, எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. சரி, நான் எதுவும் எடுக்க போகிறதில்ல. இப்போ நேராக போயிட்டு பாதையை கண்டுபிடிச்சி, இதுதான் பாதை, அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது இதுதான் பாதை. ஸோ அதனால் நான் அதில் அப்படியே போகிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அந்த கதவை திறந்த உடனே இங்கே தான் வருது. அங்கே உள்ள ஒருத்தன் நின்றுட்டுருக்கான். சேவ் இருக்குது. இருங்க, இவனுங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டேன், அப்புறம் வந்து சேவ் பண்ணிக்குவோம். இந்த ப்ளூ கலரில் ஒரு 15 இருக்குது. இது ஒன்று சுட்டுட்டேன். இது 15 சுட்டோம்னா இது ஒரு மெடாலியான்னு நினைக்கிறேன். ஸோ இது 15 சுட்டால் ஏதோ ஒன்று அன்லாக் ஆகும், தெரில என்னன்னு தெரில எனக்கு ஆக்சுவலாக. ஏதோ ஒரு வெப்பன் அன்லாக் ஆகும்னு நினைக்கிறேன். இருங்க, அதை என்னென்னு பார்ப்போம். About the blue medallions, 50 blue medallions, 7 in the farm, 8 in this cemetery. For those of you who destroy 10 or more will be awarded. The rest is illegal அப்படின்னு போட்டிருக்குங்க மக்களே. ஆக்சுவலாக இங்கே வந்து 7 இருக்காமா, அடுத்த செமெட்ரியில் வந்து 8 இருக்காமா, மொத்தம் 15 இருக்குது. ஸோ அதெல்லாம் பிக் பண்ணிட்டோம்னா ஏதோ ஒரு அவார்டு கிடைக்குது நமக்கு. அந்த அவார்டு நம்ம வாங்கிக்கலாம். இந்த இங்கே ஒன்று கூட இருக்குங்க, மேலே ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் நான் இப்போல்லாம் எடுக்க போகிறது இல்லைங்க, நம்ம பாட்டுக்கு கேமை முடிப்போம். ஃபஸ்ட்டு கேமை முடிச்சுட்டு நம்ம வெறும் வெப்பனை வச்சு நம்ம இன்னொரு தடவை வருவோம்ல, இன்ஃபினிட்டு வெப்பன் இல்லாமல் நம்ம சாதாரண வெப்பன் எடுத்துகிட்டு வருவோம்ல, அப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி விளாட்லாம். இப்போ வந்து டக்கு டக்குன்னு நம்ம ஃபாஸ்ட்டாக கேமை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். வரான் இங்கே தான். மியூசிக் சவுண்டு வரல அப்படிங்கவும் எல்லாம் போயிட்டானுங்களாட்டுக்குன்னு நினச்சேன். திடீர்னு ஒருத்தன் வரான். இந்த எக்கு கூட நமக்கு லைஃப் தான். ஸோ அதனால் அதையும் எடுத்தாச்சு. இங்கே ஒரு செயின் இருக்குது பாருங்கள், நெக்லஸாக செயின்னு தெரில, இதை எடுத்துக்கலாம். இதை வந்து பேரல் பேண்டட்டு, இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். மெர்ச்சன்ட்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட சேவ் பண்ணிக்கலாம். அந்த மெர்ச்சன்டருங்க இந்த மெர்ச்சன்ட் இருக்கான்ல, ஸோ அவன்கிட்ட வந்து நம்ம எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிடலாம். இங்கே மேலே ஏறிடலாம். இங்கே ஒருத்தன் இருக்கான், இவனையும் போட்டு தள்ளிடுவோம். எவன் பயப்படவே தேவையில்லை மக்களே. நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம பாட்டுக்கு போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாம். பீர் ஸ்டைன், பழங்காலம் அந்த பீர்லாம் ஊற்றி வைப்பாங்களா, ஒரு கோப்பை மாதிரி, அதுவாட்டுக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போகும். நம்ம அதை விற்றுட்டோம்னா நம்ம வேறு எதாவது வெப்பன் வாங்குறதுக்கு அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் விஷயம். இப்போ பாதை எங்கே? அப்படியே பின்னாடி திரும்பி போக வேண்டியதான், அதான் பாதை. உங்கள் மேப்பில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர் மாதிரி இதுதான் டெஸ்டினேஷன். பெரிய ரெட் கலர் மாதிரி ரவுண்டாக இருக்குல்ல,
ஸோ அது நம்ம திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல பாதை தெரியல அப்படின்னா மேப்பை போட்டு நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ அந்த கதவை திறந்த உடனே இப்போ நேராக இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்கு. அதனால் அப்படியே கீழே இறங்கி அப்படியே போவேன். என்ன கல்லை உருட்டி விட்றானுங்கடா. பாவீங்களா ஏய், என்ன சமாதி கட்டாமல் விட மாட்டிங்களாடா. ஓடு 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 வர்றேன் பாரு வேட்டக்காரன். தப்பிச்சாச்சு மக்களே, நல்ல வேலை, நல்ல குட் ஜாப் டார்லியான். மேலே மின்னுதில்ல, அதெல்லாம் எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சவுண்டு கேட்குது, தெரியலையே. ஆள் இருக்கானுங்களா என்ன? இன்னும் ஆளை காணாமே. சரி போகலாம். இங்கே ஒரு மேலே மின்னுது பாருங்கள், ஏதோ ஜொலிக்குது. ஸோ இதையும் எடுத்துக்கலாம். இதுவும் டைமண்டு எடுத்துகிட்டு பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இங்கே மட்டும் ஸ்னைப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தூரம் தள்ளி ஒருத்தன் 2 பேர் இருப்பானுங்க. இருக்கிறானுங்களா? ஒருத்தனை போட்டாச்சு, இன்னும் ஒருத்தன் கீழே போட்டாச்சு, 2 பேரையும் போட்டாச்சு. இங்கே ஒருத்தன் நிற்கிறான் மக்களே. போட்டாச்சு, அவனையும் போட்டாச்சு. இப்போ நம்ம சிக்காகோ டைப்ரைட்டர் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 6 லட்சம் இருக்குங்க மக்களே. இந்த 6 லட்சம் இருக்குது. நம்ம இன்னும் ஒரு 4 லட்சம் தேவைப்படுது. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இன்ஃபினிட்டிவ் ராக்கெட் லான்ச்சர் வாங்கிறதுக்கு. பார்த்தீங்களா? ஏய் பின்னாடி வந்து இல்லைன்னா நான் அடித்து செத்துருவேன். கையில் அந்த பட்டாசை வச்சுக்கிட்டு போட்டு அந்த பட்டாசை கொளுத்தி மேலே தூக்கிடுறானுங்க. அந்த இங்கே வேற என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு இருக்குது, கிரனேட் இருக்குது. எல்லாம் தேவையா? இடம் இருக்கான்னு தெரில. சரி எடுத்தாச்சு, சரி போகலாம். இங்கே மேலே ஏதோ ஒரு குருவி கூட்டிருக்கலாம். இதிலலாம் அந்த இது மாதிரி வச்சுருப்பானுங்க. அதனால் ரெட்டு கேஸ்டை, யூ காட் த ரெட் கேஸ்டை. இதெல்லாம் வந்து மெர்ச்சண்ட்டை நம்ம விற்கலாம். மெர்ச்சண்ட்டை விற்றா நல்லா காசு போகும். ஸோ இருக்கிறதெல்லாம் சுருட்டியாச்சு. இப்போ அடுத்த லொக்கேஷனுக்கு போக வேண்டியதுதான். இங்கே ஒரு டைப்ரைட்டர் இருக்குது, சேவ் பண்ணிடுவோமா? அதுக்கப்புறம் போகலாம். பாமை எல்லா இடத்துலையும் கட்டி வச்சுருக்கானுங்க பாருங்களேன். நம்ம பாட்டுக்கு பார்க்காம, அது ரொம்ப மெலிசாக இருக்குது, நம்ம பாட்டு பார்க்காம போனோம்னா. இருங்க கேட்குதா? இது டம்முன்னு சவுண்டு கேட்குதா? இதில் தான் கேட்குது. பீரோ ஆடுதுங்க. பீரோக்குள்ளே என்னமோ இருக்காட்டுக்கு, என்னன்னு தெரியலையே. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். யாரா அது? அட யாரா நீ? எப்பட்றா வந்த? சுற்றாதாங்கிறான். Don't you think? You're not like them? No. You? Okay. I have only one very important question. You got a smoke? Got gum? போச்சு, 2 பேரும் மாட்டிக்கிட்டாங்க. ஐயோ, இவனை காப்பாற்ற போய். Cheese. What? யாரா நீ?
போச்சு, 2 பேர்த்தையும் ஜோலி முடிச்சு விட்டானே. ஏண்டாடி காப்பாற்ற வந்தவனே இப்படி இப்படி பண்ணிட்டேடா. தேவையில்லாமல் 2 பேர் மாட்டியாச்சு. எப்படிங்க தப்பிக்கிறது? இன்னும் ரொம்ப நேரமாக லோட் ஆகி. Let us give you our power. என்னடா அது ஊசி? இந்த ஊசியை தான் அந்த பொதுமக்களுக்கு போட்டிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். You will become unable to இது யார் பாஸா? intoxicating power. அச்சோ போடுறானுங்களே கழுத்துலையே டேய். ஓ என்னாச்சு? கட்டியிருக்கு. 2 பேர்த்து சேர்த்து கச்சு கட்டிட்டானுங்க. Wake up. எந்தரா டேய்? Ay, ay. Crawl out of one hole and into another. You want to tell me what's going on here? உனக்கு எதாவது தெரிஞ்சா சொல்லுங்கிறான். See? Now what brings a bloke like you to this part of the world? Oh, hey, easy, whoever you are. Name's Leon. Came here looking for this girl. Seen her? What, are you supposed to be a cop or something? Nah, you don't look the type. Maybe. Okay, let me guess. She's the president's daughter? It's too good for a guess. Want to start explaining? Psychic powers. Nah, I'm just kidding with you, amigo. I overheard one of the villagers talking something about டேய் the president. தப்பிங்கடா, எவனோ ஒருத்தன் வரான்டா. அவன் போட்டதில்ல பேசிக்கிட்டே இருக்கானுங்க. அப்புறம் பேசிக்கலாம்டா. வந்துட்டாங்க வச்சுங்க வெட்டா போகிறாங்க. Who might you be? Me llamo Luis Serra. I used to be a cop in Madrid. Now I'm just a good-for-nothing guy who happens to be quite a ladies' man. Why'd you quit? Policia. You put your பேசாம life on ஸ்டோரியை the ஸ்கிப் line. பண்ணிடலாமா? Nobody really appreciates you enough for it. ஸ்டோரியை ஸ்கிப் பண்ணால் நல்லா இருக்காது. It's cracked up to be anymore. Used to be a cop myself. Only for a day, though. I thought I was bad. Somehow I managed to get myself involved with the incident in Raccoon City on my first day in the force. That is the incident with the viral outbreak, right? I think I might have seen a sample of the virus in a lab at the department. Hey boy, I'm not dying. Do something, cop! After you. Now! ஏன்டா பயந்து வர்றா? டேய் நில்றா, அவன் தெரிஞ்சதை சொல்லிட்டு போடா. யாரா நீ? அவன் ஓடியே போயிட்டாங்க. It's Leon. Sorry I couldn't get in touch sooner, but I was a bit tied up. You're okay, right? I'm fine. There was a male civilian held captive. According to him, Ashley's in a church somewhere. What happened to him? He managed to escape. Do you have a fix on the location of that church? No, but apparently there's a secret passage in the village that leads there. I'm heading back to the village. ஆனால் என்கிட்ட சொல்கிறான் நாட்டுக்கு, நான் இங்கே ஒருத்தனை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவன்கிட்ட ஏதோ விஷயம் அவன் என்ன உன்கிட்ட எதுவும் சொன்னானா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை அவன் எஸ்கேப் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆஷ்லியா கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்குறான். மேபி இந்த வில்லேஜ் பக்கத்தில் தான், இங்கே தான் நெருங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். Over here, stranger. ஏய் நீ யாரா? அந்த பக்கம் வா அப்படின்னு கூப்பிட்டு போகிறான். Got something that might interest you. எடுத்து காட்டுறான். Got a selection of good things on sale, ஓ stranger. இவன் தான் அந்த மெர்ச்சன்ட்டா? What are you selling? ஸோ இருக்கிறதெல்லாம் விற்றுருவோமா?
Is that ஷாட்கன் புல்லட் அதையும் வித்தாச்சு. Thank you. டிஎம்பி புல்லட்லாம் தேவையில்ல. Is that Thank ஃப்ளாஷ் you. கிரானேட் இதெல்லாம் தேவையில்ல. Is that ஹேண்ட் கிரானேட் எதுவும் தேவையில்ல. Is that Thank you. அப்புறம் அந்த பொக்கிஷன் எடுத்தலாம். அந்த இதா Is இது that all? இது Is that all? இது Is that all? இது Thank you. அப்புறம் இந்த டைமண்டு Thank you. எல்லாத்தையும் வித்தாச்சு. ஸோ வாங்குறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே Buying. பை பண்ணுறது எல்லாமே ஆல்ரெடி எல்லாம் மோஸ்ட் எல்லாம் பை பண்ணிட்டேன். இந்த இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச்சர் இருக்குல்ல, இது மட்டும்தான் வாங்கணும். இது வந்து 10 லட்சம் வருது, 1 மில்லியன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறதே 6 லட்சம் தானே இருக்குது. அது அப்புறம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போயிட்டு ஒரு சேவ் பண்ணும். இது ஒரு பேரட் இருக்குல்ல, லைஃப் இருக்கு. லைஃப் கண்டிப்பாக தேவை. ஏகப்பட்ட பேர் பண்ணலாட்டுக்க. அதுமாதிரி இப்போ இந்த எக்ஸு ஒரு தடவை ஊற்றினோம்னா கதவை மெதுவாக திறக்கிறான். இது எக்ஸை நம்ம 2 தடவை ஊற்றினோம்னா இந்த மாதிரி உதைக்கிறான். அதில் கூட சின்ன டீட்டெயில் கூட சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே நின்றுக்குவோம். அப்படியே ஒருத்தனா வர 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 அப்படியே சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். தாத்தா தாத்தா வாங்க, எங்கே போகிறீங்க? இதெல்லாம் சுடணுங்க முதல்ல. இப்போ அந்த வெடித்த பட்டாசுலாம் மற்றவனுங்க செத்துட்டானுங்க. இப்போ இந்த பட்டாசு வச்சுருக்கவனை சுட்டான்னு வச்சாங்களேன், ஃபஸ்ட்டு அவனை சொல்லணும். அவனை சுட்டோம்னா பட்டாசு வெடித்து மற்றவனுங்க செத்துருவானுங்க. சே, கீழே விழுந்துட்டான். கீழே விழுவாமல் இருந்தானா ஏதாவது காசு ஏதாவது கிடச்சிருக்கும். கதவை திறக்கலாம், எனக்கு டைம் இல்லை. அந்தளவுக்கு பிஸி. அதனால் கதவை கண்டபடி சுட வேண்டியதான். இந்த இப்போ வந்து நான் ஃபாஸ்ட்டாக முடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஃபாஸ்ட்டாக ஒரு தடவை கேமை முடிச்சிட்டேன்னா வச்சுடா இங்கிட்ட திரும்பிட்டு இங்கே திரும்புறதுக்குள்ளே வேலையை போட்டு காமிச்சிட்டானுங்க. அப்புறம் அந்த சிகப்பு, மஞ்சள், பச்சை என்னடா இது ரோட்டில் இருக்கிற அந்த ஹெட்லைட் இது அந்த மாதிரி இருக்கு. ரோட்டில் சிக்னல் இருக்கும்ல, சிகப்பு, மஞ்சள், பச்சை, அந்த மாதிரி அந்த 3 செடி இருக்குல்ல, அந்த 3 செடியும் நம்ம கம்பைன் பண்ணோம்னா ஐயோ எவன்டா அது எவன்டா சரி அதனால் மேலே இன்னைக்கு எங்கடா இருக்குங்க? ரே வெளியே வாங்கடா, போடுறா அவனை போடுறா. நானும் சரி பொறுமையாக போகலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கானு. ½ hour ஆயிடுச்சாட்டுங்க. சரி ஓகே, இது ½ hourல இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கோமா. அடுத்தது அப்படியே கண்டினியூவாக அப்புறம் அடுத்த இதில் வீடியோவில் பார்ப்போம்.